ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் பூங்கா ஜங்ஷனில் நம்ம இருக்கோம். இப்போ இங்கேருந்து அப்போலோ ஜங்ஷன் வரைக்கும் கம்ப்ளீட் ஸ்ட்ரெச் வந்துட்டு ஓப்பனாக இருந்த சிவேஜை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரோடோட அகலம் கிடைக்கும். ஸோ ஒரு சைடில் வந்துட்டு அப்போலோ ஜங்ஷன் ஃப்ளைஓவர் வேலை நடந்துகிட்ருக்கு, இன்னொரு பக்கம் இந்த ரோடு அகலப்படுத்துகிற வேலை, அதாவது இந்த சிவேஜை வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து சீல் பண்ணுற மாதிரி ஒர்க் அதுவும் பேரலாக நடந்துகிட்ருக்கு. நம்ம கடந்த மாதம் வீடியோகிராஃப் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா மேலமடையில் சைடை வந்துட்டு டோட்டலாக பிளாக் பண்ணிச்சிருந்தாங்க. ஸோ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போலோ ஜங்ஷனுக்கு ஃபர்தராக நீங்கள் மேலமடை ரோடு நீங்கள் வந்து டோட்டலாக போக முடியாது, அந்த மாதிரி பிளாக் பண்ணியிருக்காங்க. காரணம் வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்துட்டு ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அந்த சைட்லாம் பில்லர்ஸ்லாம் முடிச்சிட்டாங்க, மேலே வந்து பாலம் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. ஃப்ளைஓவர் கட்டிகிட்ருக்கிறத பார்த்தா பாலத்துக்கு ரெண்டு பக்கமுமே வந்து ரோடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எக்ஸிஸ்டிங் ரோடு அகலமாகவும் பழையபடி பாலமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ டிராஃபிக் வந்து கட்டாயம் இந்த பக்கம் வந்து ரொம்ப ஈஸியாகும்.